ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு மை சேனல் நவிஸ் வண்டிவியூ. இன்றைக்கி இந்த வீடியோவில் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி கேரளா ஸ்டைல் உள்ளித்தியல் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவுடைய அடுத்த கான்டென்ட்டாக உங்கள் எல்லாருக்குமே டெஃபினட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற ஒரு சின்ன வாக்கிங் வீடியோ தாங்க. அதாவது எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தை சுற்றி நிறைய வயலும் தோப்பெல்லாம் இருக்குங்க. அங்கே நம்ம என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்னுடைய வீடியோவோ அல்லது என்னுடைய சேனலையோ தடவையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்குடைய குக்கிங் செக்மெண்ட்டில் உள்ளி தீயல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த தீயல் வந்து உங்கள் எல்லாருக்குமே டெஃபினட்டாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிளான முறையில், ஈஸியான முறையில் செய்யலாம். இது தோசை கூடயோ இல்லை ரைஸ் கூடயோ சாப்பிடும்போது சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அதுக்கு நான் வந்து ஒரு மண் பாத்திரத்தில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. ஸோ இன்னும் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா கடுகு, அது ஒரு 1/2 டீஸ்பூன் வந்து கடுகு எடுத்துக்கோங்க. ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம், அதாவது 7லேருந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நான் பாதியாக கட் பண்ணிக்கிறேங்க. இதை வந்து நம்ம நல்லா எண்ணெயில் வதக்க விட்டுறலாம். ஸோ இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கூடவே வந்து தேவையான அளவு சால்ட்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ இது நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து அடுத்ததாக தேங்காய் யூஸ் பண்ணி ஒரு அரைப்பு ரெடி பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் அதுக்கு வந்து ஒரு பேனில் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துருக்கேங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக கிரேட் பண்ண தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை வதக்கிறதுக்கு ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதை வந்து நம்ம நல்லா பொன்னிறமாக வதக்க போகிறோம். ஸோ அது கூட வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். அது மட்டும் இல்லாமல் அதை எந்த அளவுக்கு நம்ம மிளகாய்த்தூள் எடுத்துருக்கோமோ அதே அளவுக்கு வந்து மல்லித்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே வந்து நான் சின்ன வெங்காயம்லாம் ஒரு பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சேர்க்கும் போது இன்னும் வந்து நல்லா ஃப்ளேவராக இருக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது நிறைய சேர்த்துறாதீங்க, ஏன்னா வந்து ரொம்ப பச்சை ஸ்மெல்லாக இருக்கும். அதனால் வந்து நான் பாதி அளவுக்கு வந்து ஒரு சின்ன வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இது நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா தண்ணி விட்டு அரைச்சி இது கூட சேர்க்க போகிறோங்க. ஸோ இப்போ நல்லா புளியெல்லாம் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி இது கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இதை ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸோ சூப்பரான கேரளா ஸ்டைல் உள்ளி தீயல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்கள் கண்டிப்பாக டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவுடைய அடுத்த கான்டென்ட்டாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எங்கள் ஊர் நாகர்கோயிலுங்க. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி பார்த்திங்கன்னா தலக்குளம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. ஸோ இந்த ஊர் வந்து சொல்லப்போனால் ஒரு சின்ன கிராமந்தான்.
அந்த கிராமத்தை சுற்றி நிறைய ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ அதை சுற்றிலும் நிறைய கோயிலெல்லாம் இருக்குங்க. இதில் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நாங்கள் அந்த வழியாக போகும்போது சித்திரகலா மண்டலம் அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டாரிக்கல் மியூசியம் வந்து இருந்ததுங்க. ஸோ இது ரொம்ப ஃபேமஸ் இல்லை அப்படின்றனால கூட நான் வந்து ரொம்ப ரொம்ப பழைய காலத்து ஒரு பேலஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைய நிலைமை பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கிறனால, அதாவது ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளே இருக்கிறனால இது யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த வழியாக நாங்கள் வந்து ஒரு கோயிலுக்கு தாங்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட அதாவது நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா நிறைய வயல்கள், தோப்புங்கள் தான் இருந்ததுங்க. ஸோ சுற்றிலும் நிறைய தென்னந்தோப்பு நிறைய இருந்தது. நீங்களே பார்க்குறீங்க. காரணம் பார்த்திங்கன்னா இங்கே மழை வந்து நல்லா பெய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து தென்னை மரம், வாழை மரம்லாம் வைக்கிறதுக்கு ஒரு உகந்த இடமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சைடெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தென்னந்தோப்பு, வாழை மரம் தான் இருக்குது. ஸோ 2 பக்கமும் அதாவது ரோட்டுக்கு 2 பக்கமும் பார்த்திங்கன்னா பெரிய தோட்டம் தாங்க. நீங்களே பார்க்க முடியுது. ஸோ ஒரு இடத்துலேருந்து ஆரம்பித்து இன்னொரு இடத்து வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரிய தோட்டமாக தான் இருக்கும். அதாவது மழை பெய்கிற டைம்லலாம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் நல்லா தண்ணி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா இந்த விவசாய நிலத்துக்கெல்லாம் வந்து நிறைய தண்ணி வந்து தேவைப்படும். அதனால் அந்த மழை பெய்கிற டைம்லேயே நிறைய தண்ணி வந்து இந்த விவசாய நிலத்துக்கு தாங்க வருது. நாங்கள் நினச்சோம் வாழை மரம், தென்னை மரம் தான் வச்சுருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் பார்த்திங்கன்னா கொக்கோ மரம்லாம் கூட வச்சுருக்காங்கங்க. அதாவது அக்ரிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட்லேருந்தே வந்து ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி வந்து விவசாய நிலங்களுக்கு வந்து இந்த மாதிரி மரங்களையும் வந்து வளர்க்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கல்டிவேஷனும் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாழை மரமும் தென்னந்தோப்பு தவிர வேறு யாருக்கெல்லாம் வந்து மற்ற கல்டிவேஷனில் ஈடுபாடுகள் இருக்கோ அவங்கள வந்து கொஞ்சம் கவனத்துக்குள்ளாகி அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மற்ற மரங்கள் நட்டு அதோடைய வளர்ச்சி வந்து இன்னும் பெருகணும் அப்படிங்கிறதுக்காகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கவர்மெண்ட் சைட்லேருந்து அவங்களும் வந்து முயற்சி எடுத்துகிட்டு வராங்க. இந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துலலாம் வந்து ரப்பர் எஸ்டேட் வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் இடத்துலலாம் பார்த்திங்கன்னா பாக்கு விவசாயமும் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் போகிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்ததுங்க. ஸோ சுற்றிலும் பார்த்திங்கன்னா பெரிய தென்னந்தோட்டம் தாங்க. பார்த்திங்கன்னா நீங்களே பார்க்குறீங்க, உங்களுக்கே தெரியுது. நிறைய தென்னந்தோட்டமாக தான் இருந்தது. தோட்டத்தை நல்லா பாதுகாத்து வளர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உரமண் வந்து கண்டிப்பாக அவசியம். ஏன்னா வந்து உரம் இல்லாமல் எந்த தோட்டமும் கிடையாதுங்க. இந்த தோட்டமெல்லாம் இவ்வளோ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா அந்த உரம் தாங்க. ஸோ அந்த உரமண் தான் இப்போ அந்த ட்ரக்லலாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ எந்தெந்த தோட்டத்துக்கு வந்து அந்த மண் ரொம்ப அவசியமாக இருக்கும் அங்கே வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ காலமாக வந்து இவ்வளோ செழிப்பாக அவங்களால வச்சுக்க முடியுது. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ரோட்டுக்கு கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு கோயில் இருக்குதுங்க. ஸோ அந்த ரோடு வந்து கடைசியில் வந்து ஒரு கோயிலில் வந்து முடியுதுங்க. அந்த வழியாக வந்தப்போ தான் நம்ம தோட்டம்லாம் பார்த்தோம். இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னா இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட 500 ஆண்டுகள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு ப்ராப்பர் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்கிறனால அந்த கோயில் வந்து ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருக்குதுங்க. நிறைய பேருக்கு இந்த கோயில் இருக்கிறதே தெரியாது. இந்த கோயிலோட பேர் பார்த்திங்கன்னா கடுங்கோபத்து மகாதேவர் ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சிவன் கோயில் தாங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து இந்த கோயில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலுக்கு ஏத்தால பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆறு ஒன்று ஓடுதுங்க.
சொல்லப்போனால் இந்த கோயில் வந்து ஒரு கிராமத்துக்கு உள்ளே இருக்கிறனால நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் பார்த்திங்கன்னா ரொம்பவே பீஸ்ஃபுல்லாக சைலண்ட்டாக இருக்குங்க. சுற்றி இருக்கிற இடங்களும் சரி, பக்கத்தில் இருக்கிற அந்த ஆறும் சரி, கொஞ்சம் கூட ஒரு சத்தமே இல்லாமல் ரொம்பவே அமைதியாக இருந்தது. ரொம்பவே ஒரு நேச்சுரலாக ஒரு சீனிக்கான இருந்துச்சுங்க. ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஸோ இந்த ஆறை பற்றி சொல்லணும்னா, இந்த ஆறோட பேர் வந்து வள்ளியாறு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆற்றுல கொஞ்சம் மழை பெஞ்சாலே ஃபுல்லாக தண்ணியெல்லாம் நிறைஞ்சிரும். அதே மாதிரி ஊருக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மழை பெஞ்சிச்சின்னா நல்ல தண்ணி வந்து இந்த விவசாய நிலத்துக்கெலாம் நல்லா பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இந்த இடம் சுற்றி இருக்கிற இடமெல்லாம் பார்த்திங்கன்னா இவ்வளோ செழிப்பாக இருக்கிறதுக்கு காரணமே இந்த வள்ளியாறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்து ஒரு சின்ன நந்தி இருக்குங்க. நான் முதல்ல சொன்னேனே, இது வந்து சிவன் கோயில். நீங்கள் இந்த டவுனுக்கு நீங்கள் எப்படி விசிட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. அதாவது நாகர்கோயிலே ஒரு டவுன், அதாவது ஒரு சிட்டி தான். அந்த அந்த ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர்லேருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறதாங்க இந்த ஊர். இந்த தலக்குளம் அப்படிங்கிற ஊர் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லை. அந்த ஊர் மக்களுக்கு மட்டும்தான் இங்கே இடத்துல இந்த என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து ஒரு ரிட்டன் எடுத்துகிட்டு நாங்கள் திருப்பி வீட்டுக்கே போகிறோங்க. ஸோ போகிறப்ப எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். அதுக்கப்புறமா நாங்கள் திருப்பியும் வீட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். ஸோ வந்த வழியாகவே ரிட்டன் எடுத்துகிட்ருக்கோம். போகிறப்பவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரியான தென்னந்தோப்பு வயலுங்கள் தான். ஸோ உங்களுக்கே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நேச்சுரலான ஒரு வாக்கிங் வந்திருக்குங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து சொல்லப்போனால் எங்கள் வீட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் தான். திருப்பியும் வந்து இன்னொரு கிலோமீட்டர் போய், அதாவது போக வர ஒரு 2 கிலோமீட்டர் தாங்க. சூப்பராக இருந்ததுங்க. நாங்களே நினச்சி கூட பார்க்கல. இந்த வாக்கிங் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்குது அப்படிங்கிறத வந்து நாங்கள் நினச்சே பார்க்கலாம். நாங்கள் எங்கே சொல்லப்போனால் எங்கள் வீட்டுக்கு, அதாவது சித்தப்பா வீட்டுக்கு தாங்க இருந்தோம். ஸோ அவங்க வீட்டு அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு கோயில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி நாங்கள் எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம். ஆனால் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு சுற்றிலும் இவ்வளோ வயலுங்க, தோட்டம், தோப்பு எல்லாம் இருந்ததுங்க. அதுக்கப்புறமா தான் அந்த சிவன் கோயில் இருந்தது. ஸோ போகிறப்பெல்லாம் எங்களுக்கு வந்து ஒரு சீனிக்காக இருந்ததுங்க. பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருந்தது. சுற்றி இருக்கிற இடம்லாம் நீங்களே பார்த்து அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த தோட்டத்துக்குள்ளெல்லாம் வந்து ஆடோ மாடோ வராமல் இருக்கிறதுக்கு நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முள் செடியெலாம் நிறையா வளர்த்து விட்ருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் எப்போ வேணாலும் கிடைக்குமான்றது தெரியாது. நிறைய பேருக்கு கிடைக்கும், நிறைய பேருக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம முக்கால்வாசியான பேர் வந்து சிட்டிலேயோ இல்லை டவுன்லேயோ இருப்போம். இந்த மாதிரி ஒரு கிராமத்துக்குள்ளே போய் இந்த இயற்கையான காற்று, அதே மாதிரி இயற்கையான மரங்கள், செடிகள், அதே மாதிரி ஆறெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ மனசுக்கு வந்து ரிலாக்ஸேஷனாக இருக்குதுன்னு நீங்களே பார்க்க முடியுது.
இங்கே இருக்கிற கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா முக்கால்வாசியான கேரளா ஸ்டைல் மாதிரி தாங்க இருக்கும். ஏன்னா வந்து இது வந்து சொல்லப்போனால் கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒரு பார்டர் தாங்க. ஒரு 1 ஹவர் நீங்கள் ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா ட்ரிவாண்ட்ரத்துக்கே போயிடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு பக்கத்தில் இருக்கிற இடம் தாங்க. ஸோ நாகர்கோவில் டு ட்ரிவாண்ட்ரம் சொல்லப்போனால் ஒரு 1 ஹவர்லேருந்து 2 மணிக்கூரில் நம்ம ரீச் ஆகிடலாம். ஸோ அங்கே உள்ள லைஃப் ஸ்டைல் மாதிரி தான் இங்கேயும் இருக்குங்க. ஸோ முக்கால்வாசி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய தென்னந்தோப்பு, தென்னந்தோட்டம், பாக்கு மரம், ரப்பர் எஸ்டேட்டு, வாழைத்தோட்டம் அந்த மாதிரி தான் விவசாயம் பண்ணுவாங்க. நாங்கள் போகும்போது ஒருத்தர் வந்து வரப்பெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தாருங்க. ஸோ பார்த்திங்கன்னா விவசாய நிலத்துக்கெலாம் வந்து தண்ணி வந்து எப்படி பாய்ச்சுறாங்கன்னு நீங்களே பார்க்க முடியுது. ஸோ இந்த ஏரியாவுக்கெலாம் வந்து தண்ணி பஞ்சமே கிடையாதுங்க. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்க பக்கத்துலேயே வள்ளியாறு ஆறு ஓடிட்டுருக்கு. ஸோ அங்கேருந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கண்டிப்பாக இந்த விவசாய நிலத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. ஹோப் இந்த வீடியோவில் பார்த்த 2 செக்மெண்ட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருங்கன்னு நினைக்கிறேன். முக்கியமாக இந்த தலக்குளம்ன்ற கிராமத்தை சுற்றின நிறைய விவசாய நிலங்கள்லாம் பார்த்துட்டு வந்தோம். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எல்லாருக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ.